எல்லாத்துக்கும் வணக்கம். எஸ்பி வாட்டர் வாஷ் கார் கேர் டெய்லியும் காரோட ஒவ்வொன்றை பற்றி டீட்டெயிலிங்காக ஒரு சொல்லியிருக்கோம். இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா கிளாஸ் கோட்டிங். கிளாஸ் கோட்டிங் ஃப்ரெண்டு விண்டோ கிளாஸ் கோட்டிங் பற்றி சொல்ல போகிறோம். இதோட யூசேஜ் பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம கிளாஸ்க்கு நாங்கள் எப்படி கண்ணாடி கோட்டிங் போட்டு ப்ளூ கோட்டிங் இந்த மாதிரி நிறையா கோட்டிங் இருக்குது. கண்ணு கிளாரிட்டியாக கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணுறதுக்கு எப்படி இருக்கோ அதே போல் தான் காருக்கும். காருக்கு நீங்கள் லாங் டிரைவ் போகிறவங்க, மலையில் ரொம்ப போகிறவங்க, அவங்களுக்குலாம் இந்த இது யூஸ் ஆகுது, ரொம்ப யூஸ் ஆகுது. இதோட யூசேஜ் பார்த்தீங்கன்னா மழை வெஞ்சால் தண்ணி நிற்காமல் ட்ராப் ஆகிட்டே இருக்கும். பைப் பெல்ட் போடணும் அவசியமே இல்லை. இது போட்டிங்கனாலும் உங்களுக்கு இது போடணும் அவசியமே இல்லை. மழை தண்ணி அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். ரெண்டாவது அடிக்கடி உள்ளே ஃபாக் ஆகும். ஃபாக்குண்டா உள்ளே புகை மூட்டமாகும். நீங்கள் வண்டி ஓட்டிக்கும் போது அது ஒரு டிஸ்டர்பாக இருக்கும். அது வராமல் இருக்கும். இது வந்து ஒரு 6 மாதம் வாரண்டியோட போட்டு கொடுத்துருவோம். இது எப்படி என்ன ப்ராசஸ் பண்ணி தரோன்னு உங்களுக்கு ஃபுல்லாக டீட்டெயிலாக சொல்கிறோம். இது ரொம்ப லாங்கில் போகிறவங்க இது ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். அதே போல் டீ போர்டு கஸ்டமருக்கு நிறையா பெனிஃபிட்டாக இருக்கும். நைட் ட்ராவல் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே யூஸ் ஆகுது. இது எப்படி பண்ணுறதை பாருங்கள். இப்போ மிஷினில் ஓட்டினதை பார்த்தீங்க. அது வந்து ஆண்டி ஃபாக் அடிக்க போகிறோம். இதோட யூசேஜ் பார்த்தீங்கன்னா உள்ளே ஃபாக் ஆகும். பார்த்தீங்களா, நீங்கள் அடிக்கடி தொடச்சிக்கிட்டே இருப்பீங்க. அது வந்து துடைக்காம மாதிரி வந்துடும். உள்ளே துடைக்கணும் அவசியமே இல்லை. இதை வந்து நான் உள்ளே அடித்து விட்டோன்னே அதை கொஞ்சம் நேரம் ட்ரை பண்ணுவோம். அதை பாருங்கள். இதோட ப்ராசஸ் இருக்கேன். ரெயின் ரீப்ளிமெண்ட் அப்ளை பண்ண போகிறோம். இதுக்கு முன்னாடி ஃபாக் அப்ளை பண்ணோம். இது வந்து ரெயின் ரீப்ளிமெண்ட் லிக்விடு. இதை அப்ளை பண்ணி நாங்கள் இந்த அடுத்த ப்ராசஸ் நான் வந்து சொல்கிறேன். ப்ராசஸை பாருங்கள். இப்போ கிளாஸ் கோட்டிங் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. அதை வந்து ப்ராக்டிக்கலாக பாருங்கள். இப்போ தண்ணி ஊற்ற போகிறேன். தண்ணி ஒரு பொட்டு கூட நிற்காது. இது உங்கள் கிளாஸ் நீங்கள் செக் பண்ணிங்க. இது போடாது உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ தண்ணி ஊற்றி பாருங்கள், செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு பொட்டு நிற்காது. தண்ணி அப்படியே வடிஞ்சிக்கிட்டே இருக்கும். பார்த்தீங்களா எப்படி கிளாரிட்டியாக உங்களுக்கு தண்ணி ஒரு பொட்டு கூட இருக்காது. அந்த டாப் மட்டும்தான் நிற்கும். நல்லா இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்கும். மழை வெஞ்சாலும் அந்த பைப் பிளேட்டே போட தேவையில்லை. அப்படியே வடிஞ்சிக்கிட்டே இருக்கும். அவ்வளவு நீட்டாக இருக்கும் வண்டி பார்க்குறதுக்கு. இது வந்து எல்லோரும் யூஸ் பண்ணிக்கிங்க. இதோட முக்கிய ஃபீச்சர் என்னன்னு பயன் என்ன பார்த்தீங்கன்னா, விபத்தில் வந்து விபத்து இல்லாமல் நீங்கள் ஓட்டிக்கலாம் வண்டியை. லாங்கில் தெரியும், பக்கமாக நல்லா தெரியும். அதே போல் மழை காலத்தில் வந்து அந்த வயர் பிளேட் போடணும் வச்சு நல்லாயிருக்கும், நீட்டாக இருக்கும். லைட்டிங்கில் நைட்டு பாசிங் லைட் அடித்தாலும் கண்ணு கூசாமல் இருக்கும். இதோட யூசேஜ் முக்கியமான யூசேஜ் இதுதான். இதை எல்லோரும் பயன்படுத்திங்க. இது வந்து நாங்கள் ஆஃபரில் பண்ணுறோம். மற்ற இடத்து பார்த்தீங்கன்னா 2000 3000 வரைக்கும் வாங்குவாங்க. நாங்கள் ஜஸ்ட்டு 600 ஆரம்பிக்கிறோம். 600 நம்மளுக்கு. இப்போ ஆஃபர் ப்ரைஸாக 600 போய்க்கிருக்கு. எஸ்பி வாட்டர் வாஷ் கார் அலிநகர் தேனி யூஸ் பண்ணிக்க. எல்லோரும் பயன்படுத்திங்க. எல்லாத்தையும் சொல்லுங்கள். இதை பற்றி எல்லாத்தையும் பயன்படுத்திக்கிங்க. நன்றி, வணக்கம்.